വായനമ തിരുച്ചിറ്റമ്പലം. വെൽക്കം ബാക്ക് ടു അവർ സീരീസ് ഓഫ് തിരുമുറൈ മെഡിസിൻസ്. ഇൻ ടുഡേസ് വേൾഡ് വി ആർ റഷിംഗ് ടുവേർഡ്സ് സംതിങ് ആൻഡ് വി ഡോണ്ട് നോ വാട്ട് ദറ്റ് സംതിങ് ഇസ്. വി ആർ കോൺസ്റ്റന്റ്ലി ഇൻഡൾജിങ് ഇൻ എ റാറ്റ് റേസ്. ഡു വി ഫൈൻഡ് ഹാപ്പിനെസ് ബിക്കോസ് ഓഫ് ദിസ് റാറ്റ് റേസ്? ആർ വി റിയലി ഫൈൻഡിങ് പീസ് ആൻഡ് ജോയ് ഇൻ ദിസ് റാറ്റ് റേസ്? The answer, simple answer, is a big no. And why are we still running? Don't know. We don't have an answer for that. And guess what? Because of this rat race, we get into a lot more stress. And due to the stress, we get headache. And because of the headache, all the other problems starts coming in. Now, how do we address the root cause of this, which is stress? Do we have a padigam for that? Yes. Now, what is the symptom of stress that we are talking about over here? Restlessness, or you constantly start sweating, or your mind is everywhere and not able to focus, or you have a constant fear. These are all going to be either symptoms of stress or caused because of stress. Now, whenever you feel you're stressed out, all you have to do is just close your eyes for 2 minutes. Think of Lord Shiva. Chant Sivaya Nama 5 times. Then start with this padigam. Within 5-10 minutes, you will see the brain frequency reducing quite a lot and your stress level coming down. Let's look at the padigam right away. So how do we relax our mind and get rid of the stress? This is given to us by Tirunyana Sambandar. The padigam is given by Tirunyana Sambandar from the 3rd Tirumurai, 5th padigam. That is what we are going to see right away. The first verse goes this way. Takkan Vervi Tagarthavan Pundarai Mikka Semmai Vimalan Vian Karal. சென்று சிந்தையில் வைக்க மெய்கதி நன்று அது ஆகிய நம்பன் தானே. செகண்ட் வர்ஸ். புல் இனம் புகழ் போற்றிய பூந்தராய் வெள்ளம் தாங்கு விகிர்தன் அடித்தொழ ஞாலத்தில் உயர்வார் உள்கும் நன்னெறி மூலம் ஆய முதல் அவன் தானே. Third verse. வேந்தராய் உலகு ஆள விருப்பு உரின் பூந்தராய் நகர் மேயவன் பொன் கழல் நீதியால் நினைந்து ஏத்தி உள்கிட சாதியா வினை ஆன தானே. Fourth verse. பூசுரர் தொழுது ஏத்திய பூந்தராய் ஈசன் சேவடி ஏத்தி இறைஞ்சிட சிந்தை நோய் அவை தீர நல்கிடும் இந்து வார்சடை எம் இறையே. Fifth verse. பொலிந்த என்பு அணி மேனியன் பூந்தராய் மலிந்த புந்தியர் ஆகி வணங்கிட நும் தம் மேல்வினை ஓட வீடு செய் எந்தை ஆய எம் ஈசன் தானே. Sixth verse. பூதம் சூழ பொலிந்தவன் பூந்தராய் நாதன் சேவடி நாளும் நவின்றிட நல்கும் நாள்தோறும் இன்பம் நளிர்புனல் பில்கு வார்சடை பிஞ்ஞகனே. இட் மஸ்ட் பி ப்ரொனவுன்ஸ்ட் அஸ் ஞா ஞா பிஞ்ஞகனே. செவன்த் வர்ஸ். புற்றின் நாகம் அணிந்தவன் பூந்தராய் பற்றி வாழும் பரமனை பாடிட பாவம் ஆயின தீர பணிந்திடும் சே அது ஏறிய செல்வன் தானே. எய்த் வர்ஸ். போதகத்து உரி போர்த்தவன் பூந்தராய் காதலித்தான் கடல் விரல் ஒன்றினால் அரக்கன் ஆற்றல் அழித்து அவனுக்கு அருள் பெருக்கி நின்ற எம் பிஞ்ஞகனே. Ninth verse. மத்தம்
ஆன இருவர் மறுவு ஒணா அத்தன் ஆனவன் மேவிய பூந்தராய் ஆள் அது ஆக அடைந்து உய்மின் நும் வினை மாளும் ஆறு அருள் செய்யும் தானே. 10th verse. பொருத்தம் இல் சமன் சாக்கியர் பொய் கடிந்து இருத்தல் செய்த பிரான் இமையோர் தொழ பூந்தராய் நகர் கோயில் கொண்டு கை ஏந்தும் மான்மரி எம் இரையே. 10th verse. புந்தியால் மிக நல்லவர் பூந்தராய் அந்தம் இல் எம் அடிகளை ஞான சம்பந்தன் மாலை கொண்டு ஏத்தி வாழும் நும் பந்தம் ஆர் வினை பாரிடுமே. Now we saw how to read it. Now we are going to talk about a very simple way of singing this padigam. Obviously, if you want to learn the proper way of singing, please visit the link in the description section. My Gurunadhar has sung it beautifully, Dr. G.P. Nalasivam. He has sung it beautifully for us to follow. For people who are just starting this journey, it will be easy to follow through his verse, his way of singing practice. Now let's see a very simple way to sing in a sandam manner. Tirchitrambalam. தக்கன் வேள்வி தகத்தவன் பூந்தராய் மிக்க செம்மை விமலன் வியன் கழல் சென்று சிந்தையில் வைக்க மெய்கதி நன்றது ஆகிய நம்பந்தானே. புள்ளீனம் புகழ் போற்றிய பூந்தராய் வெள்ளம் தாங்கு விகிர்தன் அடித்தொழ ஞாலத்தில் உயர்வார் உள்கும் நன்னெறி மூலம் ஆய முதலவன் தானே. வேந்தராய் உலகாள விருப்புரின் பூந்தராய் நகர் மேயவன் பொன்கழல் நீதியால் நினைந்தேத்தி உள்கிட சாதியாவினை ஆனதானே. பூசுரர் தொழுது ஏத்திய பூந்தராய் ஈசன் சேவடி ஏத்தி இறைஞ்சிட சிந்தை நோய் அவை தீர நல்கிடும் இந்து வார்சடை எம் ஈரையே. பொலிந்த என்பணி மேனியன் பூந்தராய் மலிந்த புந்தியர் ஆகி வணங்கிட நும்தம் மேல்வினை ஓட வீடு செய் எந்தை ஆய எம் ஈசந்தானே. பூதம் சூழ பொலிந்தவன் பூந்தராய் நாதன் சேவடி நாளும் நவின்றிட நல்கும் நாள்தோறும் இன்பம் நளிர்புனல் பில்குவார் சடை பிஞ்சகனே. புற்றின் நாகம் அணிந்தவன் பூந்தராய் பற்றி வாழும் பரமனை பாடிட பாவம் ஆயின தீர பணிந்திடும் சேயது ஏரிய செல்வந்தானே. போதகத்துரி போர்த்தவன் பூந்தராய் காதலித்தான் கழல் விரல் ஒன்றினால் அரக்கன் ஆற்றல் அழித்தவனு கருள் பெருக்கி நின்றயம் பிஞ்சகனே. மத்தம் ஆன இருவர் மறுவோனா அத்தன் ஆனவன் மேவிய பூந்தராய் ஆளது ஆக அடைந்துய் மின்னும் வினை மாளும் மாறு அருள் செய்யும் தானே. பொருத்தம் இல் சமன் சாக்கியற் பொய் கடிந்து இருத்தல் செய்த பிராணிமையோர் தொழ பூந்தராய் நகர் கோயில் கொண்டு கை ஏந்தும் மான்மரி எம் ஈரையே. புந்தியால் மிக நல்லவர் பூந்தராய் அந்தம் இல்யம் அடிகளை ஞான சம்பந்தன் மாலை கொண்டே தீவாழும் பந்தம் ஆர்வினை பாரிடுமே. திருச்சிற்றம்பலம். Read this regularly and you will see a tremendous impact from how much our stress level is reducing.
If you're under tablets, you will even see an improvement in such a way that you may have to stop your tablets. It's such a powerful verses that we are talking about over here. So you can read it with confidence. Nothing wrong in trying. Try it out with full confidence. You will surely see a benefit. I'll come back again with the next padigam very soon or song very soon. Until then, Tiruchitrambalam Sivaya Namah.